ஒரு பெரிய மரத்தில் 2 குருவிகள் வாழ்ந்தன. அவை நல்ல நண்பராக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கடும் புயல் வீசியது. ஒரு குருவி பாதுகாப்பான இடத்திற்கு பறந்து சென்று மறைந்தது. மற்றொரு குருவி தன் கூடு மற்றும் முட்டைகளை காப்பாற்ற மரத்தில் தங்கியது. புயல் அதிகரிக்க மரக்கிளை உடைந்து கீழே விழத் தொடங்கியது. இதை பார்த்த முதல் குருவி திரும்பி வந்து தன் நண்பருடன் சேர்ந்து முட்டைகளை பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் சென்றது. இருவரும் சேர்ந்து முயன்றதால் அவற்றின் கூடு மற்றும் முட்டைகள் காப்பாற்றப்பட்டன. எனவே உண்மையான நட்பு என்பது கஷ்ட நேரத்தில் துணையாக இருப்பதில்தான் தெரியும். ஒற்றுமையும் தைரியமும் இருந்தால் எந்த சவாலையும் வெல்ல முடியும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.